ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோஸ் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணி செஞ்ச வீடியோ தான். ஃபேமிலியாக சேர்ந்து செஞ்சோம். இது பார்த்திங்கன்னா கோயில் திருவிழா அப்போ அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம். அங்கே வெளியில் அடுப்பு கூட்டி ஃபேமிலியாக சேர்ந்து இந்த மாதிரி செஞ்சுருந்தோம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா இந்த சேவல் தான் நாங்கள் பிரியாணி போடுறதுக்கு எடுத்துக்கிட்ட சேவல். வீட்லேயே வளர்த்துன சேவல் தாங்க. பார்த்திங்கன்னா இந்த சேவல் ஒரு 3 கிலோ வந்துச்சு. இதில் நாங்கள் 1 கிலோ மட்டுக்கும் பிரியாணிக்கு எடுத்துக்கிட்டோம். மீது 2 கிலோ குழம்புக்கு எடுத்துக்கிட்டோம். அதை நல்லா நெருப்பில் வாட்டிட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். கொஞ்சம் டீ பிரேக் எடுத்துக்கிட்டு இது தேவையானது பிரியாணிக்கு தனியாக குழம்புக்கு தனியாக இந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கிட்டோம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் முத்தின சேவலாக இருந்தனால சரி 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம்னு சொல்லிக்கிட்டு குக்கருக்கு மாற்றி எடுத்தாச்சு. வெளியில் அடுப்புக்களை கூட்டி இந்த மாதிரி விறகு வச்சு பற்ற வச்சு எடுத்துக்கிட்டாச்சு. சிக்கன் வேக வச்சு எடுத்தாச்சு. தாளிப்புக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டாச்சு. அரைக்க வேண்டிய எல்லாத்தையும் அரைச்சி எடுத்து வச்சாச்சு. ஒரு கிலோ பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான பாத்திரம் எடுத்து அதில் ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கிட்டாச்சு. நெய் ஹீட் ஆனதும் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிட்டேன். இது அளவெல்லாம் இல்லைங்க, அப்படியே பொதுவாக செஞ்சது தான். தாளிப்புக்கு தேவையானது எல்லாம் சேர்த்தியாச்சு. இப்போ பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சதை அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா கண்ணாடி மாதிரி ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பேஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். ரெண்டையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை நல்லா போயிடுச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் அரைச்சி பேஸ்ட்டு பண்ணி வச்சதை அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கை விடாமல் கிளறிட்டே இருக்கணுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். நாங்கள் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா சேர்த்தலை. நாங்கள் அதிகமாக சமையலுக்கு பச்சை மிளகா சேர்த்திக்க மாட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா புதினா கொத்தமல்லி ரெண்டையும் அரைச்சி எடுத்தது அதையும் மிக்ஸ் பண்ணி நல்லா இந்த மாதிரி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தக்காளி சேர்த்து அதையும் நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து வதக்கி எடுத்துக்கிட்டால் நல்லா தக்காளி வதங்கி வரும். வேக வச்ச சிக்கனையும் அதை கூட சேர்த்து நல்லா மசாலாலாம் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிக்கனை பூரா நல்லா அரிச்சு எடுத்து போட்டுக்கலாம். இந்த சிக்கன் வேக வச்ச தண்ணி இருக்கட்டுங்க, அதையும் நம்ம கூட மிக்ஸ் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம 1 கிலோ பிரியாணி அரிசி கணக்குக்கு எடுத்துருக்கறனால நான் ஒரு 100 கிராம் பிரியாணி மசாலா எடுத்துக்கிட்டோம். அதையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம். சிக்கன் வேக வச்ச தண்ணியும் கூட சேர்த்து நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விட்டு எடுத்துக்கிட்டோம்னா நல்லா சிக்கன் வெந்து வரும். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா பிரியாணி அரிசி சீக்கிரம் வெந்து வந்துடும், சிக்கன் தான் வேகாது. ஒரு 10 நிமிஷம் இப்படியே வேக விட்டு எடுத்துக்கிட்டோம். 10 நிமிஷம் கழித்து நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ 2 கரண்டி தயிர் சேர்த்துக்கிட்டு ஒரு அரை லெமன் புழிஞ்சு விட்டு எடுத்துக்கிட்டோம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு இந்த பாத்திரத்தில் ஒரு பாத்திரம் அரிசி இருந்துச்சுன்னா அதே பாத்திரத்தில் 2 பாத்திரம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கிட்டாங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொத்தமல்லி புதினா இலையை சேர்த்து ஒரு பிளேட் போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா தண்ணியெல்லாம் நல்லா கொதித்து வர்ற அளவுக்கு பிளேட் போட்டு மூடி வச்சு எடுத்துக்கிட்டோம். இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வந்ததும் இப்போ பிரியாணி அரிசி சேர்த்துக்கிட்டோம்.
பிரியாணிக்கு சீரக சம்பா அரிசி தாங்க எடுத்துக்கிட்டோம். அந்த அரிசியெல்லாம் நல்லா சேர்த்திக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிட்டோம். நல்லா தண்ணியெல்லாம் சுண்டுற அளவுக்கு பிளேட் போட்டு மூடி வச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி இந்த அளவுக்கு சுண்டிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பில் இருக்கிற விறகையெல்லாம் கொஞ்சம் வெளியில் எடுத்துக்கிட்டு மேலே கொத்தமல்லி இலை புதினா இலை தூவி ஒரு வாழை இலையை போட்டு பிளேட் போட்டு மூடி அடியில் இருந்த கறி துண்டையும் மேலே தம் போட்டு 20 நிமிஷம் விட்டு எடுத்துட்டோம். ஒரு 1/2 hour கழித்து பிளேட் ஓப்பன் பண்ணி பார்த்தாங்க. பார்க்கவே அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. மேலே வச்சுருந்த வாழையில பார்த்திங்கன்னா அப்படியே அப்பளம் மாதிரி உடச்சா அப்படியே உடையிற மாதிரி ஆயிருந்துச்சுங்க. வேறு லெவலில் இருந்துச்சுங்க பிரியாணி. ரொம்ப மணமாக இருந்துச்சு. இதை பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விடாமல் இந்த மாதிரி எடுத்து ஓரமாக எடுத்து விடணும். இல்லைன்னா பார்த்திங்கன்னா அரிசி குழஞ்சி போயிடும், சிக்கன் கூட உடஞ்சிரும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா ஐட்டம் ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி பிளேட் ஓப்பன் பண்ணோடனே அவ்வளோ மணமாக இருந்துச்சுங்க. இதை ஒரு வாழை இலைக்கு மாற்றி தயிர் பச்சடியோடு சேர்த்து சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. மற்ற எந்த ஐட்டத்தை விட இந்த பிரியாணி தாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களே இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.